வாழ்க வளமுடன். என்னோட பேர் ராதா லக்ஷ்மி தனகுமார். நான் இங்கே துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் கோவை பிரானா யோகா சென்டரில் வந்து பிஎஸ்எஸ் டிப்ளமா இன் யோகா அண்ட் நேச்சர் க்யூர் 1 இயர் கோர்ஸ் வந்து படிச்சிருக்கேன். இதோட அட்வான்டேஜஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 1 இயர் நான் படிக்கும்போது எனக்கு அவங்க வந்து ரெகுலர் மந்த்லி கிளாஸஸ் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து 2 டேஸ் வந்து யோகா கிளாஸஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த யோகா பண்ணதுனால தான் நான் இன்னைக்கு இப்படி உட்கார முடியுது. எனக்கு 10 இயர்ஸாக என்னால் கீழே இப்படி கால் மடக்கி உட்காரவே முடியாது. அதுக்கு மேஜராக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது வந்து இந்த யோகா கோர்சஸ் தான். இதில் வந்து 4 பேப்பர் இருக்குது. ஒன்று வந்து அனாட்டமி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூலிங்கில் படிச்சிருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா படிக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல புரிதல் இருக்குது. அதனால் உங்களோட பாடி எப்படி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்னென்ன பார்ட்ஸ் எப்படி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு அடுத்தது யோகா. அந்த யோகா பண்ணும்போது உங்களுக்கு வந்து எப்படி அதோட இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம யோகா பண்ணுறதுனால நம்ம பார்க்க முடியுது. நேச்சர் க்யூர் பார்த்தீங்கன்னா உங்களோட சின்ன சின்ன எயில்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மட் பாத்தில் க்யூர் பண்ணலாம், இல்லை எண்ணெய் தேய்ச்சியை க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பேசிக் இங்கிலீஷ் அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பேசிக் இங்கிலீஷ் வந்து நீங்கள் இப்போ இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேசிக் இங்கிலீஷ் தெரியணும் அப்படிங்கிறதுனால, அதுவும் சின்ன சின்ன எடிட்டிங்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பேசிக் கம்ப்யூட்டர் தெரியணும் அப்படின்னு வந்து இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 4 பேப்பருமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வந்து நான் இந்த 1 இயர் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோட ஹெல்த் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். என்னோட ஹெல்த் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆனதுனால என்னோட மென்டல் ஸ்டெபிலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்குது. வந்து இதுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ண மோகன்ராஜ் சார் அண்ட் ஜெயா மேம்க்கு வந்து தேங்க் பண்ணிக்கிறேன். மற்ற இந்த கோர்ஸ் வந்து எனக்கு எடுத்த எல்லா டீச்சர்ஸ்க்குமே நான் தேங்க் பண்ணிக்கிறேன். இது வந்து வெரி யூஸ்ஃபுல் கோர்ஸ். நீங்கள் முன்னேறினா மட்டும்தான் உங்கள் ஃபேமிலி ஹாப்பியாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்களோட சொசைட்டி வந்து சுற்றி இருக்கிறது எல்லாருமே வந்து ஹாப்பியாக வச்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு குட் எக்ஸாம்பிள் வந்து இப்போ என்னை பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து தெரியும். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓவர் வெயிட் அந்த மாதிரிலாம் இருந்தேன். இப்போ வந்து நான் எல்லாமே ரெடியூஸ் ஆகி எல்லாம் ப்ராப்பராக இருக்கிறதுக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து வெரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.